Hi viewers, good afternoon. Welcome to all. Today we are going to see some simple sentences. Okay, first one, yawning. Some people have a habit of yawning. Yeah, கொட்டாவி விடுதல் அப்படிங்கிறது சில பேர்த்தினுடைய பழக்கமாக இருக்கிறது. Next one, gasping. After she climbed up a staircase, she gasped. பெருமூச்சு விட்டா அப்படின்னு சொல்கிறான். மாடிப்படி ஏறினதுக்கப்புறம் அவங்களால முடியல, அதனால் பெருமூச்சு விட்டா, gasping. Then snoring. Because of his snoring sound, I couldn't sleep last night. குரட்டை விட்டதுனால என்னால் தூங்க முடியல, குரட்டை சத்தத்தில் தூங்க முடியல. In this way we can say. Then yelling of dogs. Last night I heard the sound, dogs yelling sound continuously. தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த மாதிரி இடங்களில் சொல்லலாம். Last night yelling of dog sound heard continuously. நேற்று இரவு நாய்கள் ஊளையிடுதல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஹம்மிங். பீஸ் ஹம்மிங் சவுண்டு கன்ஃபியூஸ்ட் மை மைண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாதிரி கன்ஃபியூஸாக இருக்குது. ஹம்மிங், ரீங்காரம். வண்டெல்லாம் வந்து காது பக்கத்தில் ஒரு மாதிரி சத்தம் போட்டால் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஐ ஃபீல் டிஸ்டர்ப். ஓகே, அது வந்து டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஐ டிஸ்டர்ப்டு பீஸ் ஹம்மிங் சவுண்டு. while my mother is cooking in the kitchen, she hum. Yeah, she is humming and cooking. அந்த மாதிரி சொல்லலாம். ஹம் பண்ணிகிட்டே குக் பண்ணாங்க, சமைச்சாங்க, அந்த இடங்கள்லையும் யூஸ் பண்ணலாம். தென் விஸ்பர் மீன்ஸ் வெரி லோ வாய்ஸ். வெரி லோ வாய்ஸில் பேசக்கூடியது. த சைல்டு அப்ரோச் ஹர் மதர் அண்டு செட் சம்திங் இன் எ விஸ்பரிங். அதில் செட் சம்திங் பதிலாக நம்ம விஸ்பரிங் சம்திங்னா லோ வாய்ஸில் அந்த குழந்தை ஏதோ சொல்லுச்சு, என்ன கேட்டுச்சு. பட் ஐ குடின்ட் அண்டர்ஸ்டாண்ட் கிளியர்லி அப்படிங்கிற மதர் சொன்னாங்க. குழந்தை வந்து லோ வாய்ஸில் ஏதோ சொல்லிச்சு, என்னால் புரிஞ்சுக்க முடியல, அந்த மாதிரி சொல்லுவாங்க. பிகாஸ் ஆஃப் ஹர் விஸ்பரிங் சவுண்ட் ஐ குடின்ட் அண்டர்ஸ்டாண்ட் கிளியர்லி வாட் ஷி செட். ஓகே, தென் மர்மரிங் முனகுதல். தட் ஓல்டு லேடி வாஸ் மர்மரிங் பிகாஸ் ஆஃப் ஷீ குடின்ட் டாலரேட் த பெயின். ஏதாவது சம்திங் பாடி பெயின், இன்ஜுரிஸ், அது டாலரேட் பண்ண முடியாமல் ஷீ குடின்ட் பேர் த பெயின். தட்ஸ் வை ஷீ வாஸ் மர்மரிங் கண்டினியூஸ்லி. முனகிக்கொண்டே இருந்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், ரப்பிங். There are two meanings for this. One is clean the board. After writing in the blackboard, we clean, no? Next one, while sleeping, the mother go near the child and rubbing that child. At once rubbing, the child slept at once. உடனே வருடி கொடுத்ததுனால உடனே அந்த குழந்தை தூங்கிருச்சு. அந்த இடங்களில் ரப்பிங் யூஸ் பண்ணலாம். தென் ஸ்னீசிங். டோன்ட் ஸ்னீஸ் அவுட், அந்த மாதிரி சொல்லலாம். தும்மல், ஓப்பனாக தும்முவாங்க. வித்தவுட் யூஸ் எனி கிளாத், வித்தவுட் வேர் எனி மாஸ்க். யா, டோன்ட் ஸ்னீஸ் அவுட். வைல் ஸ்னீசிங் டேர்ன் அவே அப்படின்னா திரும்பிக்கோ, அல்லது வந்து ஹைட் யுவர், கீப் யுவர் ஹேண்ட்ஸ் ஆர் யூஸ் சம் கிளாத்ஸ், அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். Then sniffing means at once she entered into the kitchen. Because of her sniffing habit, she found what the lunch was. அந்த மாதிரி என்ன லஞ்சுங்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஸ்னிஃபிங் ஹேபிட், அவங்க ஸ்மெல்லிங் ஹேபிட், ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிடுவாங்க. மேப்பம் பிடித்தல் சொல்லுவாங்க இல்லையா, மோப்பம் பிடிக்கிறது, ஸ்னிஃபிங், அந்த மாதிரி சொல்கிறோம். தென் twitching means I feel my left eye is twitching for 1 hour, 2 hours, for an hour அப்படின்னு சொல்கிறோம். 1 மணி நேரமாக என்னுடைய லெஃப்ட் ஐ துடிச்சிட்டே இருக்குது,
ஐ கான்ட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் கோயிங் ஆன், என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒரு பேட் சிம்டம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. லெஃப்ட் ஐ, ரைட் ஐ, தட் இஸ் எ twitching. Okay, please use these words and try to talk by using these words in day to day life in our home. Okay, thank you.